ஹாய் எவ்ரிஒன், இது பார்த்தீங்கன்னா ஐஎஃப்பி வாஷிங் மிஷின் போர்டு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் தட்டு கம்ப்ளைண்ட் நம்மக்கிட்ட வந்தது. ஓகேங்களா, இந்த போர்டை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஐசி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கல, நான் தேடி பொறுத்த வரையும். அதனால நான் என்ன ஐடியா பண்ணியிருக்க பார்த்தோன்னா மாடியூல் இன்ஸ்டால் பண்ணலான்னு பார்க்குறேன். பட் மாடியூல் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி பண்ணி பார்க்க போகிறோம். ஏன்னா மாடியூல் இதுக்கு சூட்டபுள் ஆகுமா இல்லையான்ட்டு. ஓகேங்களா, ஆனால் எஸ்எம்பிஎஸ் செக்ஷன்ன்றது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய செக்ஷன். ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு சர்க்யூட் டெவலப் பண்ணினே இருப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா இவங்க ஐஏஎஃப்இ பார்த்திங்கன்னா எஸ்எம்பிஎஸ் அவங்களுக்கு ரிலேட்டடாக மாதிரி டெவலப் பண்ணியிருக்காங்க. அதில் நீங்கள் பார்த்திங்கன்னா எஸ்எம்பிஎஸ்சில் பார்த்திங்கன்னா 5 வோல்ட்டும் 12 வோல்ட்டும் எடுத்துருக்காங்க. ஓகேங்களா, இது பார்த்திங்கன்னா நான் ஸ்விட்சிங் ஐசி எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா, மோஸ்ட்டு போர்டு பார்த்திங்கன்னா 12 வோல்ட்டு 5 வோல்ட்டுக்கு தான் நம்ம தேவை. ஓகேங்களா, எல்லா சர்க்யூட் ஒர்க் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் ரிலே பார்த்திங்கன்னா இந்த ரிலேக்கு 12 வோல்ட் வந்த அப்புறமா ஏசி வோல்ட்டு பார்த்திங்கன்னா பைபாஸ் பண்ணி விட்டுரும். இப்போ மோட்டருக்கோ இன்லெட்டுக்கோ இல்லைன்னா ட்ரெயினுக்கோ இந்த மூணு பார்த்திங்கன்னா ஏசி வோல்டேஜ் டேரெக்ட் பண்ணி விட்ரும், அதாவது பைபாஸ். இது 12 வோல்ட் வர வரைக்கும் இங்கேருந்து ஏசி வோல்டேஜ் சப்ளை வந்து சர்க்யூட்டுக்கு பாஸ் ஆகாது. எப்போ 12 வோல்ட் இது கிடைக்குதோ அப்போ பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து ஸ்டார்ட் அதாவது ரொட்டேட்டாக ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா, அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஐசி ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நம்ம இதை ஆன் பண்ண முடியுமா இல்லையான்னு பார்க்குறோம். நான் அதுக்கு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 5 வோல்ட் 12 வோல்ட் ஒரு எஸ்எம்பிஎஸ் இருக்குது. அது கனெக்ட் பண்ணி ஆன் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ண போகிறோம். ஓகேங்களா, ஒரு எலக்ட்ரானிக் சர்க்யூட் போர்டுன்றது எல்லாருனாலையும் ரெடி பண்ண முடியும். ஓகேங்களா, பட் பேசிக்காக எலக்ட்ரானிக் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான். ஏன்னா இப்போ ஒரு கெப்பாசிட்டர் ஏற்றினாவே ஒரு கெப்பாசிட்டர் பார்த்திங்கன்னா 5-6 டைப் இருக்குது. இது பார்த்திங்கன்னா எலக்ட்ரோலைட் கெப்பாசிட்டரு, சிராமிக் கெப்பாசிட்டரு, அது மாதிரி 4-5 டைப் இருக்குது. அப்புறமா இருந்தால் கெப்பாசிட்டர்னா வேலை செய்யும். அது மாதிரி உங்களுக்கு பேசிக் தெரிஞ்சால் போதும். அதே மாதிரி டயோடு இருக்குது. டயோடு பார்த்திங்கன்னா 4-5 டைப் இருக்குது. அதே மாதிரி நார்மல் ரெக்டிஃபைட் டயோடு, ஜீனட் டயோடு, ஸ்காட்டி டயோடு, இப்படி பார்த்திங்கன்னா ஒரு டைப் இருக்குது. அதுக்கு பார்த்திங்கன்னா அது ஒர்க்கிங் பர்பஸ் பார்த்திங்கன்னா அதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஆம்ஸ் தாங்கக்கூடிய டயோடு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டயோடெல்லாம் நம்ம ஆம்ஸை வச்சு தான் நம்ம கலெக்ட் பண்ணணும். கெப்பாசிட்டர் பார்த்திங்கன்னா வோல்டேஜ் வச்சு நம்ம அந்த சர்க்யூட்டுக்கு ஆகும். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த எஸ்எம்பிஎஸ் வந்து சர்க்யூட்டு மாடியூல் அதாவது கனெக்ட் பண்ணி ஆன் ஆகுதா இல்லையான்னு பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு நாள் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண மட்டும்தான் நம்ம எலக்ட்ரானிக் போர்டில் கண்டுபிடிக்கணும் ஃபால்ட். ஏன்னா எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும் தான் வேலை பார்க்குறாங்கல்ல. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணனால மட்டும்தான் இன்னொரு நெக்ஸ்ட் டைம் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இது ஐசி நான் ரிமூவ் பண்ணிருக்கேன். ஓகேங்களா, ஐசி ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எம்பிஎஸ் ட்ரான்ஸ்ஃபார்மர் இருந்தால் 12 வோல்ட்டு அண்டு 5 வோல்ட்டு செக்ஷன் எடுக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 2 டயோடு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 2 டயோடில் தான் நான் இந்த ஒரு எஸ்எம்பிஎஸ் யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் சால்விங் பண்ணதுக்கு முன்னாடி லெட் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சால்விங் நல்ல ஃபினிஷிங் வரும். நீங்கள் லெட் அப்ளை பண்ணாமல் சால்விங் கொடுத்திங்கன்னா அது நல்ல ஒரு ஃபினிஷிங்காக இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா இது 3 வயர் எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று கிரவுண்டு அப்புறமா பார்த்திங்கன்னா 5 வோல்ட்டு 12 வோல்ட்டு இந்த 3 சர்க்யூட் இந்த 3 கனெக்ஷன் தான் அதில் கொடுக்க போகிறோம். அப்போது இப்போ பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் 12 வோல்ட் செக்ஷன் கொடுத்தாச்சு. பட் கிரவுண்டு தேவை. கிரவுண்டு பார்த்திங்கன்னா எல்லாமே காமனாக தான் இருக்கும். அது கிரவுண்டு நீங்கள் காமனாக எங்கன்னா ஒன்று கொடுத்துக்கலாம். ஓகேங்களா, நான் இப்போ கிரவுண்டு பார்த்தோன்னா அந்த கெப்பாசிட்டர்லேருந்து எடுக்க போகிறேன். இந்த கெப்பாசிட்டர் பேக் சைட்லேருந்து நான் கிரவுண்டு எடுத்துக்க போகிறேன்.
சால்ட்ரிங் வைக்கும்போது அதே மாதிரி பக்கத்தில் எதுக்கும் டச் ஆகாத மாதிரி சால்ட்ரிங் வைங்க, இல்லைனா போர்டு ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 3 கனெக்ஷனும் போர்டில் கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எம்பிஎஸ்க்கு பவர் சப்ளை கொடுக்க போகிறோம். பவர் கார்டு கொடுத்து ஆன் பண்ண போகிறோம். அதே மாதிரி எப்பவுமே செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சீரீஸில் தான் செக் பண்ணுங்கள். ஏன்னா ஷார்ட் இருந்துச்சுன்னா நம்ம ஏதோ பல்பு சீரீஸ் பல்பு க்ளோவிங் ஆகும். அப்போ அது பார்த்தீங்கன்னா ஏதோ ஷார்ட் இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிச்சலாம். இதை நீங்கள் பேரலில் போட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. ஃபுல்லாக போர்டெல்லாம் எரிஞ்சு போகும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா போர்டு ஆன் ஆயிடுச்சு. ஓகேங்களா, காமிக்கிற பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா போர்டு ஆன் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம மாடியில் போட்டு போர்டு வந்து பக்காவாக கஸ்டமர் ரெடி பண்ணி கொடுக்கலாம், எந்த ப்ராப்ளம் வராது. இப்போ நம்ம இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம இந்த போர்டு ஆன் ஆகக்கூடாது, ஸ்டார்ட் பண்ண முடியும்னு நம்மளுக்கு தெரிஞ்சது. அதனால் நம்ம ஒரு நாள் புதுசாக கற்றுக்கணுன்னா எதனா ஒரு புதுசாக நம்ம செஞ்சுன்னு தான் இருக்கணும். ஓகேங்களா, இது பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எம்பிஎஸ் ஒரு ஐசி இல்லாமல் ஒரு போர்டு இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கோம். அவ்வளோதான் பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டாக ஒர்க்கிங் கண்டிஷன் இருந்துச்சு. இது நம்ம பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ரெடி பண்ணி கொடுக்க முடியும். ஓகேங்களா, இந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ண முடியும். பட் அதை ஃபுல் நாலேஜ் வச்சுக்கோங்க.